நீ அப்படியே போடா நம்பி. Hi bro, I20 petrol kappa, engine timing. ஓகே இன்சைட் முதல்ல வந்து கேம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கேமை வந்து ஹேங் ஆஃப் பண்ணுறோம். அந்த கேம் வந்து இது வந்து இந்த டாட்டும் வந்து ஒன்றா வர மாதிரி மீட் பண்ணிக்கணும். மீட் பண்ணிவிட்டு இது கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு ஆலங்கி வச்சு செக் பண்ணிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் வரணும். இப்போ கரெக்டாக இருக்குன்னா இது கொஞ்சம் மாறி இருந்தால் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. அப்புறம் செயின் எடுத்துட்டா அந்த செயினில் வந்து மார்க் இருக்கும். செயின் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடம் வந்து கொஞ்சம் இது வந்து கொஞ்சம் பளபளன்னு இருக்கும். கொஞ்சம் பிளாக்காக இருக்கிறது வந்தால் மார்க்கு, இங்கே ஒரு மார்க் இருக்கும், அப்புறம் இங்கே ஒரு மார்க் இருக்கும். இந்த ரெண்டு மார்க்கும் வந்து இந்த கேமில் வந்து கரெக்டாக மீட் ஆகும். கேமில் வந்து கரெக்டாக மீட் ஆகணும். அதுக்கப்புறம் வந்து இந்த ஐட்லர் ஆம்பில் கரெக்டாக இருக்கணும். இது வந்து ஆயில் பம்பு இதுதான். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு டிடிசியில் வந்திருக்கான்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு இதில் ஒரு மார்க் இருக்கும். இந்த மார்க்கில் வச்சாலே போதும். உங்களுக்கு பக்காவாக கன்ஃபார்ம் பண்ணணுன்னா இதில் வந்து டிடிசி வந்திருக்கான்னு செக் பண்ணணும். வெல்டிங் பார்த்துருந்தோம்னா ஃபஸ்ட்டு ப்ளக்கை கட்டிட்டு அதுக்கப்புறம் ஒரு கம்பி, ஏன்னா ஒரு மெலிசான கம்பி இல்லை மைனஸோ ஏதோ ஒன்று இப்போ வந்து உள்ளே இறங்குதுங்களா, இறங்கும் போது டிடிசிக்கு கரெக்டாக வர மாதிரி சுற்றிடணும். டிடிசிக்கு கரெக்டாக வந்துச்சுங்களா, டிடிசி கரெக்டாக வர மாதிரி வச்சுட்டு டைமிங் பேட் கோல்டு ஆல்ரெடி நம்ம வெட்டி வச்சுருந்த வெங்காயத்தை எடுத்து இந்த டைமிங் பேடு, இந்த பேடெல்லாம் முதல்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். எல்லாமே இது ஆயிலில் தான் போட்டு வைக்கணும். டீசல்லாம் போட்டு க்ளீன் பண்ணிவிட்டு ஆயிலில் போட்டுடணும். நீங்கள் அப்படியே வச்சிட்டிங்கன்னா வச்சுக்கோங்களேன், அது வந்து டைமிங் சுற்றும் போது பிடிக்கும். அதேமாதிரி டென்ஷனரு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆயிலில் சர்க்குலேஷன் பண்ணிட்டு ஃப்ரீ பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து ஜாம் ஆகாமல் இருக்கும். நீங்கள் தெரியாமல் போட்டுட்டிங்கன்னா ஜாம் ஆச்சுன்னா இன்ஜின் சுத்தாது, டென்ஷனர் சரியாக இருக்காது உங்களுக்கு. then 10 டியூப்ல இருக்கு. முதல்ல நார்மலாக படியை வச்சுக்குவாங்க, அதுக்கப்புறமா நம்ம ஃபுல் டைட் ஃபைனலாக பண்ணிக்கலாம். அதுமாதிரி இந்த மார்க் பார்த்துக்கோங்க, இந்த மார்க்கு
அதுக்கப்புறம் மேலே கேம் இன்லெட்டு எக்ஸாஸ்ட்டு தனித்தனியாக வரும். அதுக்கப்புறம் என்ன பண்ணால் எல்லாமே ஓரளவுக்கு டைட் பண்ணிவிட்டு இதை வந்து ரிமூவ் பண்ணிடணும். ரிமூவ் பண்ணால் இப்போ டென்ஷன் ஆகிடுச்சு பண்ணணும். ஆனால் டீசல் வண்டியில் தான் இது போகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பெட்ரோல் வண்டியில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் ஃபைனலாக கூட இது போட்டுக்கலாம். தெரியாதுடா. பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் டைமிங் வச்சு முடிச்சுட்டு போய் எல்லாமே நவுந்துருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இது வந்து கேம் டைமிங், இது 2 தான். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இது இங்கே ஒரு மார்க் இருக்கும், ஆல்ரெடி அதில் பெயிண்ட் மார்க் இருக்கும். இது வந்து எக்ஸாஸ்ட்டு, இது இன்லெட்டு 2 இருக்கும். அதேமாரி இந்த இடமும் லைட்டாக மீட் ஆகணும். இது கொஞ்சம் ஏறக்குறை இருந்ததுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இன்ஜின் சுற்றும் போது கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கீழே வந்து கிராங்குக்கு வந்து ஒரு டாட் இருக்கும். ஏன்னா இந்த புள்ளி வந்து நீங்கள் திருப்பி கூட போடலாம், பட் ஆனால் திருப்பி போடக்கூடாது. இது வந்து கரெக்டாக ஒரு டாட் ஒன்று இருக்கும். அந்த டாட்டை கரெக்டாக பார்த்துட்டு இந்த சொன்ன பார்த்தீங்களா, இதுக்கும் டிஃப்ரெண்ட் பாருங்கள். இது பிளாக் கலரில் இருக்கும், இது எதுவும் மேட்ச் ஆகணும். இதுதான் டைமிங். லெஃப்ட் சைட் வேறு எதுவும் கிடையாது. இன்ஜினை வந்து இப்போ சுற்றி பார்த்தீங்கன்னா அதேமாரி இப்போ இன்ஜின் சுற்றினாலையும் இந்த செயின் வந்து மறுபடியும் மீட் ஆகணும்னா கிட்டத்தட்ட ஒரு 40 சுற்றிட்டு சுற்றணும். அந்த செயின் மீட் ஆகணும் அவசியம் கிடையாது. நம்மளுக்கு வந்து இந்த 2 மார்க் இருந்தாலே போதும். மார்க் வந்துச்சு, அவ்வளோதான்.